நான் பிறந்ததுலேருந்து இங்கே தான் இருக்கேன், குவார்ட்டர்ஸ்ல தான் இருக்கேன். ஒரு இப்போ ஒரு வருஷமாகவே குவார்ட்டர்ஸ் பூரா ரொம்ப வீக்காக தான் இருக்குது. இப்போ நேற்று நைட்டு நான் பாத்ரூம் போகும்போது ஒரு 10 மணி இருக்கும். போயிட்டு வெளியே வரும்போது தான் தச்சமே சுவரு விழுந்துட்டு, நான் விலக போய் என் கையில் அடிபட்டுடுச்சு. இல்லைன்னா தலையில் தான் விழுந்திருக்கும் கண்டிப்பாக. நானும் சின்ன பிள்ளைய வச்சுட்டு தான் இருக்கேங்க. 1 வயசில் ஒரு பையன் இருக்கான். நாங்கள் போய் சரியாக போச்சு. இது பையனுக்கு எதுக்கு எதுவும் ஆயிருந்தா என்னதான் வேணும்னு தெரில. நாங்களும் கோரிக்கை வச்சுக்கிட்டு தான் இருக்கோம். அவங்களும் ஒன்றும் நடவடிக்கை இருக்கிற மாதிரி தெரியல. வந்து பார்க்குறாங்க, போகிறாங்க, வைக்கிறாங்க. கலெக்டர் வரைக்கும் வந்து பார்த்துட்டாங்க. ஆனால் ஒரு நடவடிக்கையும் இல்லை. எங்களுக்கு மாற்று இடமும் கொடுக்க மாட்டேங்காங்க. காலி பண்ணுங்காங்க. ஆனால் காலி பண்ணி எங்கே போகிறதுன்னு தெரியல. ஆனால் காலி பண்ணி போங்க, இடிஞ்சு விழுந்துருன்னு சொல்கிறாங்க. ஆனால் எங்கே போகிறது, எங்களுக்கு இடம் இருக்குல்ல, வீடு இருக்கா, ஒன்றும் கிடையாது. சமாதானபுரத்தில் மணாம்பள்ளி நகரில் இந்த மாதிரி குடியிருப்பில் தான் இருக்கிறோம். 24 வருஷம் ஆச்சுன்னு சொல்கிறாங்க. நாங்கள் 20 வருஷமாக இருக்கிறோம். இப்போ மழைக்காலனால ரொம்ப பில்டிங்லாம் ரொம்ப சேதாரமாக இருக்குது. அப்பப்போ எப்போ பில்டிங் இடிஞ்சு விழுன்னே தெரியல. ஏதோ சின்ன பிள்ளைங்களாம் வச்சிட்ருக்குறோம். நீங்கள் இது பார்த்து என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ எடுத்து முதல்வர்கிட்ட தெரிவிப்படுத்துங்க. நாங்களுக்கு வேறு அடுக்குமாடி கட்டி கொடுத்தாலும் பிரச்சனை இல்லை, இல்லை இதை மெயின்டைன் பண்ணி கொடுத்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. இங்கே இருக்கிறதுல ரொம்ப பில்டிங்லாம் ரொம்ப சேதாரமாக இருக்குது. எல்லோருமே ரொம்ப ஆபத்தான சூழ்நிலையில் தான் இருக்கிறாங்க. மேலே எங்கள் வீடெல்லாம் இடிஞ்சு விழுந்துருச்சு. இது மாதிரி பல வீடுகளும் அப்பார்ட்மெண்ட்டில் விழுந்துருக்கு. எல்லாம் குழந்தை குட்டிகளும் இருக்கிறாங்க. நாங்கள் இப்போது போன வாரம் தான் எங்களுக்கு உள்ளே நாங்கள் வீட்டில் எல்லோரும் உட்காந்துருக்குது சத்தம் கடிச்சு வந்து பார்த்தோன்னா பின்னாடி பாத்ரூம்லேருந்து எல்லாமே கீழே விழுந்து எல்லாமே உடஞ்சி போச்சு. பழைய பொருள்லாம் சேதாரமாகி போச்சு. அதனால் எங்களுக்கு ஒரு உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. பூசினாலுமே எல்லாமே வெடிப்பு விழுந்து கீழே தான் விழுகுது. தண்ணி ஃபுல்லாமே வீடு ஒழுகுது. சொன்ன மாதிரி வெளியே வாடகைக்கு போனால் 5000 6000 குறைஞ்சி கிடையவே கிடையாது. அதனால அது ஒரு பெரிய கஷ்டம், பிரச்சனை. காணாத வரைக்கும் நம்ம அந்த அளவுக்கு வசதியும் கிடையாது. ஏதோ ஓரளவுக்கு ஓடிட்டுருக்கு. வெளியே போகுது ரொம்ப கஷ்டம். வீடு வாசங்களும் கிடையாது. ஆமாம், மழை காலம் ரொம்ப கஷ்டம், இருக்கவே முடியாது. மழை காலம் ஃபுல்லாமே வீடு ஃபுல்லாமே தண்ணி தான். எல்லாம் பாத்திரங்களை மண்ணங்களை வச்சுக்கிட்டு இந்த வீட்டுக்குள்ளே எப்படி ஒரு குடும்பம் இருக்க முடியாது. ஒரு சொன்ன மாதிரி 2 பொண்ணுங்க, நாங்கள் 4 பேர் தான். 4 பேரே இதில் இருக்க முடியாது. படுக்க இடம் கிடையாது. எல்லாமே இடைஞ்சல் கஷ்டம்தான். சுற்றி எல்லாமே இந்த சைட்லையும் அதுதான், பின்பக்கம் அதே தான் பிரச்சனை. கண்டிஷன் சொல்கிறதுக்கு என்ன இருக்குது, எல்லாம் மோசம்தான். எல்லாமே ஒழுகுது. போன வருஷத்தில் ரொம்ப தண்ணி இறங்கிட்டு, இந்த வருஷம் இன்னும் மழை ஆரம்பிக்கல. லேசாக தான் இந்த ஒரு 4 நாள் மழையில் தான் அப்படி இருக்குது. பெரிய மழை பெஞ்சால் எல்லாமே வீடு ஃபுல்லாக தண்ணி இறங்கும். வீடு மழைனால ரொம்ப ஒழுகிட்டு இருக்குது சார். தண்ணியில் எல்லா சைடும் தண்ணி ஒழுகு வைக்குது. பாத்திரம் தச்சு பிடிச்சி தோற ஊற்றிட்டே தான் இருந்தோம். 6 மாதம் குழந்தைய வச்சுட்டு. இப்போ இருக்க முடியாமல் தான் நான் வெளியே எங்கள் அப்பா அம்மா வீட்டில் போய் இப்போ 1 வாரமாக இருந்துகிட்ருக்கேன். எனக்கு வேறு வீடு, நல்ல வீடு ரெடி பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. அது சீக்கிரம் ரெடி பண்ணி கொடுத்தா ரொம்ப நல்லது. வீடு ஃபுல்லு தண்ணி தான் எல்லா சைடுமே கிடக்கு. வாடகை வீடு போனாலும் வாடகை அதிகமாக கேட்காங்க. நான் ஆட்டோ தான் ஓட்டுறேன். நான் வேறு வேலை கிடையாது எனக்கு. ஆட்டோவும் வாடகைக்கு தான் இங்கே ஓட்டிகிட்ருக்கேன். இப்படி வாடகைக்கு இருக்கவே அங்கே வீட்டு வாடகை 4500 5000 எங்கிட்டு கேட்டாலும் ஒன்று போல் சொல்கிறாங்க. அதனால் வீடு போக வழி இல்லாமல் அப்பா அம்மா வீட்டில் போய் இருக்கப்போ